எல்ஜி வாஷிங் மிஷின்ல எல்இ எரர் வருதா? இது ஒரு காமனான எரர். பட் இதுக்கு காரணம் இருக்கு. எல்இ எரர் ஃபுல் ஃபார்ம் லாக்ட் எரர். சிம்பிள் டேர்ம்ல உங்களுக்கு சொல்லணும்னா மோட்டார் ப்ராப்பரா ரன் ஆகலன்னு அர்த்தம். இது ஒரு 3 ரீசன்னால வரலாம். அது சொல்றேன், நோட் பண்ணிக்கங்க. ஆல் சென்சார் ப்ராப்ளமா இருக்கு. மோட்டார் ஸ்பீட் சிக்னல் வரல. ரெண்டாவது, வயரிங் லூஸா இருக்கலாம், இல்ல கட் ஆயிருக்கலாம். சிக்னல் ப்ராப்பரா போர்டுக்கு ரீச் ஆகல. மூணாவது, பிசிபி போர்ட் இஷ்யூவா இருக்கலாம். சிக்னல் இருந்தாலும் ப்ராசஸ் பண்ணலன்னு அர்த்தம். இது இக்னோர் பண்ணினா மோட்டார் ஓவரா ஹீட் ஆகும், கரண்ட் கன்சப்ஷனும் அதிகமா எடுக்கும். ஃபைனல், பிசிபி டேமேஜ் கேரண்டி. இந்த எரர் வந்தா வாஷிங் மிஷின் டர்ன் ஆஃப் பண்ணுங்க. நெக்ஸ்ட், சர்வீஸ் எக்ஸ்பர்ட்க்கு கால் பண்ணுங்க. நாம எக்ஸலென்ட் ஹோம் அப்ளையன்ஸ் சர்வீஸ் சென்டர் வேலூர்ல இது சேம் டே ஃபிக்ஸ் பண்றோம். நம்பர் ஸ்கிரீன்ல இருக்கு. டிஸ்கிரிப்ஷன்ல வாட்ஸ்அப் லிங்க், வெப்சைட் லிங்க் கொடுத்திருக்கேன். வேணும்னா செக் பண்ணி பாத்துக்கங்க. எல்இ எரர்னா டென்ஷன் ஆகாதீங்க. சொல்யூஷன் எங்க கிட்ட ரெடியா இருக்கு.